ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து யூனிலிவர் பாக்ஸு 100 லிட்ரு. அதாவது இது வந்து ஒரு ஐஸ்கிரீம் பர்பஸில் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. இது வந்து லீக்கேஜ் பாக்ஸ் இது. அதாவது ஜஸ்ட்டு வந்து நமக்கு கம்ப்ரஸர் நல்லா இருக்குது. 600 கேஸ் இது. இதோட க்ரோஸ் வால்யூம்னா 1 டன் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ஸ்டோரேஜ் வால்யூம்னா 100 லிட்ரு வந்து இதோட கெப்பாசிட்டி இது. இது வந்து கம்பெனிக்காரங்க அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறது. இந்த யூனிலிவர் பாக்ஸுக்கு உள்ளே வந்து நமக்கு அலுமினிய பைப் தான் வரும். பட் இருந்தாலும் கண்டென்சர் வந்து இன்னர் இருக்கும். அது எங்கே லீக்கேஜுன்றதுனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஆர்டர் வந்து இது ஜஸ்ட் ஒரு பால் பேக்கெட்டு, கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் லைட்டாக அப்படி வைக்கிற மாதிரி ஒரு சில்லர் டைப்பு, அந்த டைப்பு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆர்டர் இது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து உள்ளே வந்து காயில் வந்து எக்ஸ்ட்ரா போடுறோம். 1/4 பைப்பு மாமலாம் நம்ம ஆக்சுவல் வந்து நம்ம எப்பவும் போடுறது தான். இதுக்கு வந்து ஒரு 4 ரோ பைப்பு வந்து போடுறோம். இதுக்கு மேக்ஸிமம் அப்படின்னா ஒரு 5 மீட்ரு பைப்பு கூட ஆகாது, கம்மியாக தான் ஆகும். ஹோல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளியில் இருந்து உள்ளே வர்றதுக்காக ஒரு ஹோல் போடுறோம். அந்த பைப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த லென்த்துக்கு, ரொம்ப பெரிய ஹோலும் போடக்கூடாது. சின்ன பாக்ஸுன்றதுனால நமக்கு சுற்றுறது கூட உள்ள, அதாவது அந்த ஃபிட் பண்ணுறது கூட ஈஸியாக இருக்கும். பெரிய பாக்ஸ் அப்படின்னா அந்த பாக்ஸை சுற்றி நம்ம சுற்றிட்டு இருக்க வேண்டியது இருக்கும், ரொம்ப லாங் லென்த்துன்றதுனால. இதுக்கு கொஞ்சம் கிளாம்புங்க நமக்கு கிட்ட வர மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன பாக்ஸுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் வந்து நமக்கு ஒர்க்கு முடியும். இந்த பைப்பெல்லாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணிவிட்டு, நம்ம இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்க்காக பேஸ்ட்டு வந்து மெட்டல் பேஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம ரெடி பண்ணுறது வந்து ஐஸ்கிரீம் பர்பஸ் கிடையாது, ஜஸ்ட்டு வந்து ஒரு சில்லர் பர்பஸ்ஸு. அதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், பால் பேக்கெட்டு அந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சரு, ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் டைப்புக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஒருவேளை இது வந்து நம்ம ஐஸ்கிரீம் பர்பஸ் அந்த கூலிங்க்கை நம்ம திருப்பியும் கொண்டு வரணும் அப்படின்னா, இந்த பாக்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்து கீழே அந்த ஸ்டெப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்ரஸருக்கு மேலே வர ஸ்டெப், அந்த இடத்துல கூட பைப் போயிருக்கும். அதெல்லாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 8-9 ரூபா வரைக்கும் வரிசை கிட்ட சுற்ற வேண்டியது இருக்கும். நம்ம சொன்ன பேஸ்ட் இது மெட்டல் பேஸ்ட்டு. நம்ம மாமூலாக வந்து இந்த பெயிண்டிங் ஒர்க்கு, டிங்கரிங் ஒர்க்குக்கு இந்த பேஸ்ட் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு சின்ன டென்ட்டு இருக்குது, அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்காக இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு பிடிமானம் இருக்கும் இது. அந்த பைப்பையும் அந்த பின்னாடி இருக்கிற அலுமினிய பேப்பரையும் வந்து நல்லா கெட்டிமாக வந்து அது பிடிச்சிக்கும். அது அது எதனால் அதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ வந்து அந்த ஐஸ் வர்றப்போ அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நம்ம இதுக்கு வந்து கண்டென்சர் வந்து நம்ம ஒரு 12 ரோ கண்டென்சர் வந்து அப்படியே நம்ம 2ஆக பெண்ட் பண்ணி பேக் சைடு வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். இதுக்கு வந்து இன்னர் கண்டென்சர் போயிருக்கும், அது எந்த கண்டிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம உள்ள கூலிங் காயிலுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்கலை. அதனால் இதெல்லாம் சின்ன விஷயம் தான். கட் பண்ணி நம்ம பின்னாடி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லீக்கேஜ் எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம வாரண்ட்டி கொடுத்து நம்ம வந்து தைரியமாக கொடுக்குறது நல்லாயிருக்கும் ஒர்க்குக்கு.
ಸರಿಪತ್ತದಾ ಪೈಪ್ ಜಾಯಿನ್ చేయాలి இதுக்கு வந்து நம்ம ஒரு 8 ஃபீட் நம்ம வந்து கேப்லர் போடுறோம். 9 ஃபீட் வரைக்கும் போட்டுக்கலாம், இதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் 8 8.5 அந்த ரேஞ்சு ஒரு 0.36 சைஸு கேப்லர் இது. ஃபில்ட்ரு வந்து சாதாரண ஃபில்ட்ரு தான், சிலிக்கா ஜெல்லு கிடையாது. ஆனால் கொஞ்சம் ரேஞ்ச் இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த ஃபில்ட்ரு. வெல்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம வேக்யூம் வைக்கிறோம். 600 கேஸுன்றதுனால கண்டிப்பாக வந்து வேக்யூம் வைக்கணும். பொதுவாக நம்ம 134 கூட நம்ம வந்து வேக்யூம் வைப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கேஸ் சார்ஜிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு வந்து -30 அந்த ரேஞ்சிலேருந்து நம்ம 0 PSI வரைக்கும் வைப்போம் கேஸு. அதுக்கே வந்து நமக்கு வந்து உள்ள எல்லா 4 பைப்பும் வந்து கண்டிப்பாக வந்து ஐஸ் வந்துடணும். வெளியில் ஐஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உள்ளே கூட அந்த ஃபஸ்ட் ரோ வந்து ஃபுல்லாகுது. நமக்கு கிட்டத்தட்ட வந்து இது நல்லா வரணும், நமக்கு பக்காவாக தெரியணும் அப்படின்னா ஒரு 2 ஹவர் கிட்ட ஆகும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 3 பைப் வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.